ஓம் ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருடாலயம் நமாமி பகவத் பாதம் சங்கரம் லோகசங்கரம் ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர ஓம் நம சிவாய. எல்லோருக்கும் வணக்கம். நான் சுவாமிஜி பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா ஜோஹர் மாநிலத்தில் இருக்கிறோம். யாத்திரையாக வந்திருக்கிறோம். நம்மளுடைய ஸ்ரீ திருவண்ணாமலையார் தேவஸ்தானம் பண்டார் புஞ்சாலாம் சிலைங்கூர் மாநிலத்தில் நம்ம கட்ட இருக்கக்கூடிய கல்கார கோயில் முழுவதாகவே கருங்கல் கோயிலாக கட்டுறோம். அதுக்கு சில அன்பர்கள் இங்கே நமக்கு நன்கொடை கொடுக்கறதுக்கு அழைப்பு எடுத்திருக்கிறார்கள். அதை போல் இங்கே ஜோஹர் மாநிலத்துக்கு வந்திருக்கிறோம். மலேசியா முழுவதும் நம்மளுடைய யாத்திரைகள் போய் கொண்டிருக்கிறது. அதுபோல் யாரும் அன்பர்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நமக்கு விக்கிரகங்களோ இல்லை இந்த கோயில் கட்டுவதற்கு உங்களுடைய திருப்பணியோடைய பங்களிப்பு இருக்கிறதாக இருந்தால் தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்ரீ திருவண்ணாமலை தேவஸ்தானம் பண்டார் புஞ்சாலம் ஸ்லேங்கூர் மாநிலம் மலேசியா. ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. ஓம் நம சிவாய.